ஹே பீப்பிள், நான் உங்கள் சஞ்சய் சந்துரு நம்ம பிரீசிலம் நெட் பேஜுக்காக. எஸ், நம்ம இன்னைக்கு வந்து ஓடிஜி அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி பேக்கிங் பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுனால ஒரு மைக்ரோவேவ் ஆகணும், ஒரு ஓடிஜியும் நான் வாங்கியிருந்தேன். ஸோ ஆல்ரெடி நம்ம கிட்ட அகாரோ பிராண்டில் ஓடிஜி ஒன்று இருக்குது. பட் அது வந்து 40 லிட்டர்ஸ் தான். பட் நமக்கு கொஞ்சம் பெரிய சைஸ் வேணும்னு சொல்லி இப்போ நம்ம 60 லிட்டர்ஸில் மார்ஃபி ரிச்சார்ட்ஸில் வாங்கியிருக்கோம் ஓடிஜி. ஸோ அதை தான் நம்ம இப்போ அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். நான் ஏன் மார்ஃபி ரிச்சார்ட்ஸ் அவன் சூஸ் பண்ணேன்னா, ஸோ யூஸ்வலாக வர எல்லா அவன்ஸை விட இதில் ஒரு சில ஃபீச்சர்ஸ்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ 60 லிட்டர்ஸ் அவன்னு நீங்கள் வாங்கினீங்கனாலே யூஸ்வலாக வந்து ஹைட் வைஸ் ஜாஸ்தியாக இருக்கும். பட் இது மட்டும் தான் லென்த் வைஸ் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அட் அ டைம் 2 to 3 டின் வரைக்கும் நம்ம வச்சு பேக் பண்ணுறதுக்கு ஈஸியாகவே இருக்கும். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் ரொம்பவே கரெக்டாக வருங்க. ஸோ நீங்கள் இப்போ 220 டிகிரி செல்சியஸ்க்கு வச்சிங்கன்னா கரெக்டாக அந்த டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகும். ஸோ அதுக்காகவே இது வாங்கலாம். அண்ட் முக்கியமாக இதில் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிளாஸ் டோரோ, அதுக்கப்புறமா கடைசியாக இந்த க்ரம் ட்ரெயின் ஒன்று கொடுப்பாங்க. ஸோ யூஸ்வலாக அது வந்து அவனுக்குள்ளேருந்து ஆக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் மார்ஃபி ரிச்சார்ட்ஸில் மட்டும்தான் ஸோ வெளியிலேருந்தே நீங்கள் எடுத்து க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் தான் அந்த எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ். ஸோ இந்த அவனோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து 14,850 rupees தான் ஆச்சு. ஸோ மைக்ரோவேவ் அவனும் ஓடிஜியும் கம்பேர் பண்ணும்போது ஓடிஜியோட ப்ரைஸ் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா இதோட மெக்கானிசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெறும் அந்த ராடு ஹீட் பண்ணி அதை வந்து குக் பண்றதுனால இதோட பிரைசஸ்லாம் கொஞ்சம் கம்மியாவே இருக்கும். ஸோ நம்ம வந்து 17,000க்கு 28 லிட்டர்ஸ் மைக்ரோவேவ் வாங்கியிருந்தோம். பட் இதோடது பார்த்தீங்கன்னா 60 லிட்டர்ஸ், அதை விட டபுள் த டைம் அமௌண்ட், பெரிய சைஸ் தான். பட் இதோட குக்கிங் மெத்தட் வேறையா இருக்கிறதுனால இதோட பிரைஸ் ரொம்பவே கம்மி. ஸோ 14,850 rupees தான் இது மாடலுக்கு. ஸோ நீங்க இன்னுமே கம்மி லிட்டர்ஸ்லாம் நீங்க வாங்கினீங்கன்னா, ஸோ நீங்க ஸ்டார்டிங்ல பேக் பண்றீங்க அந்த மாதிரி என்னும் போது இன்னும் கம்மி லிட்டர்ஸ்லாம் நீங்க வாங்கினீங்க, ஒரு 30 லிட்டர்ஸ் அதுக்கப்புறம் 40 லிட்டர்ஸ்லாம் வாங்கினீங்கன்னா ரொம்பவே பிரைஸ் கம்மியா இருக்கும். ஒரு மேக்ஸிமம் 8,000 9,000க்குள்ளேயே உங்களுக்கு முடிஞ்சிருமே. அதனால ஸோ அந்த மாதிரி நீங்க வாங்குங்க. இதோட பிரைஸ் வந்து 14,850 ஆச்சு. இது வந்து நான் எங்கேயுமே ஷோரூம்ல எல்லாம் வாங்கல. நம்ம வாங்கி இந்த மைக்ரோவேவ் தான் குரோமா ஷோரூம்ல வாங்கியிருந்தேன். இது வந்து அமேசான்ல ஆர்டர் பண்ணியிருந்தேன். இந்த மாடல்ல என்னன்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி இந்த ஃப்ரண்ட் சைட்ல நீங்க பார்க்கும்போது மிரர் டோர் வச்சிருந்தாங்க. ஸோ அதனால தான் நான் வாங்குறதுக்கு கொஞ்சம் லேட் ஆச்சு. ஸோ மிரர் டோர் பாத்தீங்கன்னா உள்ள என்ன இருக்குன்னு தெரியாது, குக் ஆகுறது. ஸோ இது வந்து ஒரு பெரிய டிராபேக்கா இருந்துச்சு இந்த மாடல்ல. ஸோ அதனால நான் நடுவில் இப்ப தேடி வரும்போது இந்த மாடல்லோட இந்த மாடலே எங்கேயுமே ஸ்டாக்கே இல்லை. ஸோ அதனால நான் ரொம்ப நாள் வெயிட் பண்ணதுக்கு அப்புறமா இப்பதான் அமேசான்ல வந்து இந்த மாடல் வந்து ரீஸ்டாக் பண்ணாங்க. சரி நானும் வாங்கிட்டேன். ஏன்னா கிளாஸ் டோராவே மிரர் டோரா இருந்தாலுமே பரவாயில்லன்னு சொல்லி தான் நான் வாங்கியிருந்தேன். ஏன்னா இதோட டெம்பரேச்சர் செட்டிங்ஸ்லாம் ரொம்பவே நல்லா இருக்கும் மார்ஃபி ரிச்சார்ட்ஸ்ல. ஸோ அதனால நான் வாங்கிடலாம்னு சொல்லி வாங்கியிருந்தேன். ஏன்னா சைஸும் இது வந்து இந்த லென்த் வைஸ் கொஞ்சம் பெருசா இருக்கும். ஸோ அதனால வாங்கிட்டு பார்த்தா இப்போ ஓபன் பண்ணும் போது தான் எனக்கே தெரிஞ்சது இது வந்து மிரர் டோர் சேஞ்ச் பண்ணி அவங்க கிளாஸ் டோர் போட்டிருக்காங்கன்னு சொல்லி. ஸோ ஃபைனலி அவங்க வந்து சேஞ்ச் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஸோ அதனால எனக்கு ரொம்பவே சந்தோஷம். இதில் பார்த்தீங்கன்னா நீங்க குக் பண்றது என்னன்றது உங்களுக்கு வெளியில இருந்து பார்க்கும்போதே தெரிஞ்சிடும். ஸோ எவ்வளோ பேக் ஆயிருக்கு என்னன்றதை நம்ம மானிட்டர் பண்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம் பேக்கிங்ல. ஸோ அதனால எனக்கு ரொம்பவே ஹாப்பி. ஸோ இந்த மாடல்ல நீங்க பார்க்கும்போது இங்க வந்து 3 knobs கொடுத்துருப்பாங்க. ஒரு சிலதுல 4 knob எல்லாம் வரும். ஸோ அந்த அளவுக்கு செட்டிங்ஸ் ரொம்பவே இம்பார்ட்டன்ட் இல்லை. இதுல பேசிக்கா என்னென்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா, டெம்பரேச்சர், அதுக்கப்புறம் மோடு, அதுக்கப்புறம் டைமிங் இருக்கும். டைமிங் வந்து நம்ம ரொட்டேட் பண்ணோம்னா அது வந்து டைமர் ஸ்டார்ட் ஆயிடும். ஸோ அந்த டிக் டிக் டிக்னு டைமர் வரும். ஸோ அது முடிஞ்சதுன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சவுண்ட் வரும். ஸோ அதுவே முடிஞ்சிடும். ஸோ அது வந்து டைமர் நாபு. செகண்டா இருக்கிற நாப் என்னன்னு நீங்க பாத்தீங்கன்னா, அது வந்து மோட் செட்டிங். ஸோ வந்து நீங்க மேல இருக்கிற அந்த ராட்ஸ் மட்டும் ஹீட் ஆகணும்னா ஒன்று வச்சுக்கலாம். ஸோ அடுத்து கீழே, அதுக்கப்புறம் ரெண்டும் சேர்ந்து அண்ட் அது ரெண்டும் சேர்ந்து கூட வந்து ஃபேன் மோடும் ஆன் பண்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அண்ட் ஃபைனலி மேல என்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா டெம்பரேச்சர். ஸோ 100 டிகிரிஸ்ல இருந்து மேக்சிமம் அந்தந்த அவனுக்கு ஏற்ற மாதிரி டெம்பரேச்சர் செட்டிங்ஸும் கொடுத்துருப்பாங்க. நீங்க ஆன் பண்ணி ஒரு 5 to 10 minutes விட்டு ப்ரீ ஹீட் ஆயிடுச்சுன்னு அதுக்கப்புறமா நீங்க வச்சு பேக் பண்ணீங்கன்னா ரொம்பவே கரெக்டா வரும். ஸோ இதுதான் இந்த மாடலோட ஃபீச்சர்ஸ் எல்லாமே. அண்ட் கூட இந்த மாதிரி ஆக்சசரிஸ் எல்லாமே கொடுத்துருவாங்க. நமக்கு பேக்கிங்க்கு ரொம்பவே ஈஸியா இருக்கும். ஸோ ஆக்சசரிஸ்ல என்ன கொடுத்துருக்காங்கன்றத பார்க்கலாம் வாங்க.
ஸோ இப்போ இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலான்னு பாருங்கள். ஸோ யூஸ்வலாகவே ஓடிஜி வாங்கும்போது மைக்ரோவேவுக்கு தான் ட்ரேலாம் இருக்காது. ஸோ ஓடிஜிஸ்க்கு ட்ரேஸ்லாம் தருவாங்க. ஏன்னா இதில் வச்சு தான் நீங்கள் குக் பண்ணணும். கீழே பேஸ்லலாம் வச்சு குக் பண்ண முடியாது. ஏன்னா மைக்ரோவேவில் பார்த்தீங்கன்னா கீழேருந்து ஹீட் எங்கேருந்துமே வராது. பட் ஓடிஜியில் மேலே கீழே 2 சைட்லேருந்துமே ஹீட் வர்றதுனால நடுவில் நம்ம ரேக் வச்சு தான் குக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இது கொடுத்துருப்பாங்க. இதில் என்னன்னா ஹீட் வந்து உள்ள என்டர் ஆகி வரணுன்றதுக்காக இந்த மாதிரி ஒரு ட்ரே கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து கிரில் ரேக். இந்த மார்ஃபி ரிச்சர்ஸில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா கிரில் ரேக்லேயே இந்த மாதிரி பிளெயினாகவும் இருக்கும். ஸோ நீங்கள் இப்படி வச்சு யூஸ் பண்ணீங்கன்னா மேலே கேக் டென்ஸ் எல்லாம் வச்சு யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ இதே நீங்கள் உல்ட்டா பண்ணீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஸோ இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்பிக்யூலாம் நம்ம பண்ணுறதுக்காக ஸ்குவேர்ஸில் இதில் அடுக்கி வச்சுட்டு நம்ம குக் பண்ணுறதுக்காக. ஸோ அதுக்குமே 4 ஸ்குவேர்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பாருங்கள். ஸோ இதில் வந்து நம்ம வந்து பன்னீரோ சிக்கனோ இதெல்லாம் வந்து நம்ம இன்சர்ட் பண்ணிட்டு ஸோ இந்த மாதிரி பிளேஸ் பண்ணி குக் பண்ணுறதுக்காக இது கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்போ நீங்கள் இந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக தான். ஸோ அதனால தான் மீதி பிராண்டில் இருக்கிற ரேக் இதுவெல்லாம் விட இதில் வந்து இந்த கிரில் ரேக்கு கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். இந்த டபுள் சைடு யூஸ் பண்ணுற மாதிரி. ஸோ இது ஒன்று. அண்ட் பேசிக்காக ட்ரே ஒன்று கொடுப்பாங்க. யூஸ்வலாக இந்த சீஸ் கேக்லாம் செய்யும் போது வாட்டர் பாத்தெல்லாம் பண்ணி பண்ணணும். ஸோ அந்த மாதிரி டிஷ்ஷஸ் செய்யும் போது கீழேருந்து ரொம்ப ஹீட் வரும்போது அது வந்து இதில் வாட்டர் ஊற்றி வச்சு அதுக்கு மேலே டின்லாம் வச்சு பேக் பண்ணுவாங்க. அண்ட் சப்போஸ் நீங்கள் வேற ஏதாவது பேக் பண்ணுறீங்க இது மேலேயே ஷீட் போட்டுட்டு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணுறதோ பேக் பண்ணுறதோ ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துக்குமே இந்த ரேக் யூஸ் ஆகும். இந்த கிரில் ரேக்கும் இந்த ட்ரேவும் யூஸ் ஆகும். ஸோ அதனால இது ரெண்டுமே ஓடிஜிஸ்ல வரும். ஸோ அதுக்காக தான் இது ரெண்டும் கொடுப்பாங்க. அண்ட் நெக்ஸ்ட் முக்கியமான ஃபிட்டிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இது வந்து ரோட்டிசரி கிரில்லு. ஸோ இதில் வந்து நம்ம இந்த சிக்கன்லாம் வந்து மேரினேஷன் பண்ணி தந்தூரி சிக்கன்லாம் ஃபுல்லாக செய்யும் போது இதில் இன்சர்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி 2 கிளிப் கொடுத்துருப்பாங்க. இது வந்து நீங்கள் எதர் சைடில் போட்டு இந்த ஸ்க்ரூ பண்ணணும். போட்டுட்டு ஸ்க்ரூ பண்ணீங்கன்னா ஸோ இது வந்து எங்கேயுமே அந்த சிக்கன் ஸ்லைட் ஆகாமல் சென்டர் போர்ஷன்லேயே இருக்கும். ஸோ இது ரெண்டுமே நல்லா ஸ்பின் பண்ணி குக் பண்ணும். ஸோ இதுக்கு நடுவில் ஒரு இது கொடுத்துருப்பாங்க அதில் மாட்டுறதுக்கு. ஸோ அதில் நீங்கள் குக் பண்ணி முடிச்சுட்டு அதை வந்து நீங்கள் டைரெக்டாக உங்களால் இப்படி கை வச்சு இதை எடுக்க முடியாது. ஸோ அதனால என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் இன்சர்ட் பண்ணணும். இன்சர்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவே வந்துடும். ஸோ அந்த சிக்கன் வந்து உங்களுக்கு நடுவில் இருக்கும். ஸோ இதை வச்சு நீங்கள் எடுத்துடலாம். ஸோ அதுக்காக தான் இது கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் தான் முக்கியமான டூல்ஸ். அண்ட் ஃபைனலி இது எதுக்கு கொடுத்துருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ட்ரேல நம்ம யூஸ்வலாக வந்து அவன் மிட்டன் போட்டு எடுத்துடலாம் அப்படியே இந்த க்ளவுஸ் எல்லாம் போட்டு. பட் அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மலாக கையில் எடுக்கணுன்னா இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் உள்ளே இன்சர்ட் பண்ணி எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரே ஈஸியாகவே வந்துடும். ஸோ இந்த மாதிரி ட்ரே கொடுப்பாங்க. பட் இதை வந்து யூஸ்வலாக நீங்கள் ரொம்ப நம்பாதீங்க. ஏன்னா இது போட்டு எடுக்கும் போது சம்டைம்ஸ் இதில் ஆல்ரெடி இதுவே வெயிட்டு இதில் வந்து நம்ம வந்து குக் பண்ணுறதுக்கு எல்லா இன்க்ரீடியன்ஸையும் வச்சு அதில் எடுக்கும் போது இதில் கண்டிப்பாக விழறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் அவன் மெட்டன்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ போட்டு டக்குன்னு எடுக்கிற மாதிரி. அண்ட் வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் மிட்டனாக வாங்கினீங்கன்னா தான் உங்கள் கை வந்து எடுக்கும் போது எமர்ஜென்சிக்கு டக்குன்னு போட்டு எடுக்கிற மாதிரி ஈஸியாக இருக்கும். சின்ன சைஸ்லாம் வாங்கினீங்கன்னா ரொம்ப ஃபிட்டிங்காக இருக்க மாதிரி இருக்கும். அது போடவே டைம் ஆகும். ஸோ அந்த மாதிரி விஷயத்துக்கு தான் அவன் மிட்டன்ஸும் வாங்கி வச்சிடணும். அண்ட் அதெல்லாம் ரொம்பவே சீப்பாகவே கிடைக்கும். ஸோ 99 rupeesலேருந்தே இருக்குது. அதெல்லாம் வாங்கிக்கலாம். ஸோ இதெல்லாம் தான் இவங்க வந்து இந்த ஓடிஜிக்கு கூட கொடுத்துருக்கிறது. ஸோ மைக்ரோவேவ்லாம் வாங்கினீங்கன்னா தான் அந்த பவுல்லாம் வச்சு குக் பண்ணுறது. இதுக்கு வந்து நம்ம மெட்டல் டின்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஓடிஜிக்கு ஸோ அதுதான் அதுக்கும் இதுக்கும் இருக்கிற ஒரு முக்கியமான டிஃப்ரென்ஸு. ஸோ அதனால இந்த ஓடிஜிக்கு கொடுத்துருக்க இந்த காம்பனன்ட். ஸோ இந்த அன்பாக்சிங் வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நார்மல் உங்கள் வீட்டு குக்கிங்கெல்லாம் நீங்கள் செய்யணும் இந்த மாதிரி ஹீட் பண்ணணும் அந்த மாதிரி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா மைக்ரோவேவ் தான் பெஸ்ட் ஆப்ஷன். பட் உங்களுக்கு பேக்கிங்ல ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் இருக்கு, நீங்க நிறைய கத்துக்கணும், நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும், இல்ல நீங்க வெளியில சேல் பண்றீங்க, இல்ல ஹோம் பேக்கிங் பிசினஸ் இந்த மாதிரி எல்லாம் பண்றீங்கன்னா நீங்க வந்து ப்ரிஃபரபிளி ஓடிஜி வாங்குறது பெட்டர். ஸோ ப்ரொஃபஷனல் இண்டஸ்ட்ரீஸ்ல எல்லாமே ஓடிஜிஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து பெரிய சைஸ் அவன். இன்னும் நீங்க லார்ஜ் ஸ்கேல் எல்லாம் போனீங்கன்னா இந்த பீட்சா எல்லாம் பேக் பண்றது இதுல கூட பண்ண மாட்டாங்க, டைரக்டா ஃபயர்வுட் அவன்ல எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்க வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் குவாலிட்டிக்கு நீங்க ஏதாவது செய்யணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி ஓடிஜி
வாங்குறது ரொம்பவே நல்லது உங்களுக்கு பேக்கிங்ல இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா. பட் மற்றபடி மைக்ரோவேவ் அவனே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாவே இருக்கும். ஏன்னா அது கன்வெக்ஷன் மோட்ல எல்லா ஆப்ஷன்ஸுமே அது பண்ணிடும். ஸோ உங்களுக்கு தனியாக பேக்கிங்ல இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா மட்டும் நீங்க ஓடிஜி எல்லாம் வாங்கலாம். ஸோ இந்த ஓடிஜியை பத்தி நான் உங்களுக்கு ஃபுல்லாவே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மேலும் இதே மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங் ரெசிபி வீடியோஸ், ஆர்டர் வீடியோஸ்லாம் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம பிரீஸ் இலமினேட் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் டெய்லி போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். அண்ட் முக்கியமா நான் என்ன சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, நெக்ஸ்ட் வீடியோல நாம கண்டிப்பா ஓடிஜிக்கும் அவனுக்கும் இருக்கிற ஃபுல் கம்ப்ளீட் டிஃபரன்சஸ், அதோட மோட் செட்டிங்ஸ், ஸோ நான் இது எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வீடியோவா போடுறேன். ஸோ ரெண்டுத்தையுமே கம்பேர் பண்ணி போட்டு ஸோ அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் அடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு வந்து வரும் சீக்கிரமா. ஸோ இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். ஸோ அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சஞ்சய் சந்துரு, நம்ம பிரீஸ் இலமினேட் பேஜுக்காக. ஸோ இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். பை பை.